Hare Krishna, Jai Shri Mataji. Audio, video clear irukka? Correct ah irukku Mataji. Okay, ma. Thank you, ma. Thank you, ma. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 14 சாப்டர் 14 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ISKCON மங்களூர்ல இருக்கு ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேட் இது. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கன்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சாலாக்கய சக்ஷுர் உன்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் குணத்திரிய விபாக யோகா, ஜட இயற்கையின் முக்குணங்கள். இதுதான் அத்தியாயம் 14 படிக்க போறோம். அத்தியாயம் 13 என்ன படிச்சோம் அதுக்கு ஒரு ரீகேப் கொடுத்துடலாம். டீடைல்ஸ் ஃப்ரம் டிட்டாச் ஃப்ரம் மாயா அண்ட் அட்டாச் டு டிவைன். மாயாவிலிருந்து நம்மளை அதுலேருந்து இதுல பௌதிகத்திலேருந்து டிவைன் ஆன்மீகத்துக்கு நம்ம வர்றதுக்கு எப்படி வரணுங்கிறது பார்த்தோம் இல்லையா. இந்த சரீரத்தை ஞானிகள் கஷேத்திரம் என்று சொல்கிறார்கள். சரீரத்தை கஷேத்திரம் என்று எவன் அறிகிறானோ அவரே கஷேத்திரஞன் என்று கூறுகிறார்கள். கஷேத்திர ஞானம் அது மூலம் தெரிஞ்சுக்கணும். பாடி அதை அப்சர்வர், அது கஷேத்திர ஞானத்தை புரிபவர், அது மூலம் தெரிஞ்சுக்கணும். பணிவுடன் ஞானத்தை வளர்த்து பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்று தெரிந்து கொண்டோம் நேற்றுக்கு இல்லையா. இன்னைக்கு படிக்க போற சாப்டருக்கு ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். இயற்கை 3 முறைகளில் தனது வேலையை நம் மூலமாக செய்ய வைக்கிறது. உண்மையில் எல்லா வேலைகளையும் இயற்கையின் இந்த 3 குணங்களால் செய்யப்படுகின்றன. சரியான மற்றும் தவறான செயல்களுக்கிடையே முடிவு செய்து தேர்வு செய்வதற்கான மனமும் சுதந்திரமும் நமக்கு வழங்கப்படுகிறது. சத்வ ரஜோ தமோ குணங்கள் ஒரு கெட்ட குணத்திலிருந்து நல்ல 3 குணங்களை தான். ஒரு கெட்ட குணத்திலிருந்து நல்ல குணத்திற்கு மாறலாம். எப்படி? உண்மையான முயற்சி இருக்கணும், கடவுள் பக்தி மற்றும் அவருடைய கிருபையால் மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ இந்த சாப்டர் ஒரே லைன்ல சொல்லணும்னா, லிவ் அ லைஃப் ஸ்டைல் தட் மேட்சஸ் யுவர் விஷன். இந்த 3 குணங்கள்ல பகவான் நமக்கு படைச்சு கொடுத்துருக்கார். நீங்க சத்துவ குணத்திலையும் இருக்கலாம், ரஜோ குணத்திலையும் இருக்கலாம், தமோ குணத்திலையும் இருக்கலாம். ஆனா ஒவ்வொன்றுக்கும் விளைவுகள் விதவிதமா இருக்கு. நம்ம எந்த மாதிரி இதுல நம்மங்கிட்ட பார்த்துக்கணும். ஆனா இப்ப ரஜோ குணத்துல இருக்கோம், நம்ம சத்துவ குணத்துக்கு எப்படி மாறுறது? அதை மாற முடியும். அதுக்கு என்ன வேணும்? நமக்கு உண்மையான முயற்சி இருக்கணும், கடவுள் பக்தி இருக்கணும் மற்றும் அவருடைய கிருபையால் மாற்ற முடியும். ஓகே, அனைத்து கற்றுண்ட ஆத்மாக்களும் இந்த 3 குணத்துல தான் இருக்கு. இதை இந்த குணங்கள் யாவை, இவை நம் மீது எவ்வாறு செயல்படுகின்றன, இவற்றை கடப்பது எங்கனம் மற்றும் தெய்வீக நிலையை அடைந்தவனின் அறிகுறிகளை பகவான் கிருஷ்ணர் விளக்குகிறார் இந்த சாப்டர்ல. ஒரு நிமிஷம், பாலாஜி பிரபு குணங்களின் நிபந்தனை, குணாதிசயங்கள், செயல்களில் மற்றும் இறப்பு, அதை பத்தி பார்க்க போறோம். அப்புறம் முறைகளை மாற்றுதல், எப்படி ஒரு முறையிலேருந்து இன்னொரு முறைக்கு மாற்றிக்கலாம். ஓகே, அதுக்கு நிச்சயமா பகவானுடைய கிருபை இருந்தா தான் அதை மாற்ற முடியும் இல்லையா. நமக்குள்ள ஒரு முயற்சின்னு ஒண்ணு வேணும், அப்புறம் பகவானுடைய கிருபை நிச்சயமா வரும்.
இந்த இது மொத்தம் சின்ன சாப்டர் தான், 27 சாப்டர், 27 ஸ்லோகம் தான் இருக்கு. ஆனா ஒவ்வொன்றையும் இம்பார்ட்டன்ட். இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்க இந்த கீழே இருக்கிறதான் நம்ம இங்க மேல 3 குடங்களுக்கு தான் இந்த 3 லேடிஸ் போட்டு படம். இது ஒவ்வொன்றும் நம்மளே இந்த நம்ம ஒரு பப்பட் ஷோ பார்க்கறச்சு என்ன ஆகும், யாராவது உட்காந்து மேலே உட்காந்து ஆட்டி படைப்போம். அதுதான் கீழே அது நமக்கு தெரியும் வெளியில. நம்மளாம் இந்த மாதிரி ஆட்டி படைக்கிற அந்த பொம்மைகள்லாம் இதுல இருக்குமே பப்பட் ஷோல, அந்த மாதிரி தான் இந்த 3 குணங்களும் நம்மளே ஆட்டி படைக்கின்றன. ஓகே. ஸோ இந்த யார் இந்த 9 முனிவர்கள்? இங்க 9 முனிவர்கள் இருக்கா இல்லையா? அந்த 9 முனிவர்கள் யார்? கவி, கவி, அந்தரிக்ஷா, பிரபுத்தா, பிப்பலாயன, அவிர்ஹோத்ரா, திராவிடன துருமிலா, காமாஷா, கரபஜனா. யாருக்காவது தெரியுமா அது யாரு இந்த முனிவர்கள்லாம்? அடுத்த பேச்சில் படிச்சுக்கலாம். கலியுகத்தில் கிருஷ்ணரி நாம யாருங்கிறதே சொல்றேன். கலியுகத்தில் சைத்தன்ய மகாபிரபுவின் தோற்றம் பற்றி கணிப்பு. இந்த சாப்டர் இப்போ ஆரம்பிச்சு முதல்ல சைத்தன்ய மகாபிரபு பற்றி கொஞ்சம் படிச்சுட்டு மேலே போகலாம். ஸ்ரீமத் பாகவதம் 11.5.32 என்ன சொல்லுங்க? கலியுகத்தில் கிருஷ்ணரின் நாமங்களை இடைவிடாமல் கீர்த்தனம் செய்யும் முழுமுதற் கடவுளின் அவதாரத்தை புத்திசாலி நபர்கள் சங்கீர்த்தனம் செய்து வழிபடுவர். அவரது மேனி கருமையாக இல்லாவிடனும் அவர் கிருஷ்ணரே. அவர் தமது சகாக்கள், சேவகர்கள், ஆயுதங்கள் மற்றும் ரகசிய துணைவர்களால் சூழப்பட்டவர். ஓகே. கிருஷ்ண வர்ணம் த்விஷா கிருஷ்ணம் சாகோ பாகாஸ்து பார்ஷதம் யக்ஞை சங்கீர்த்தன பிராயைர் யஜதிஹி சுமேதசகம். ஸோ சைத்தன்ய மகாபிரபுங்கிறது யார் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். பாகவதத்தில் 7வது காண்டத்துக்கு பிரகலாத் மகராஜ் சந்த கலோயத் அவஸ்ரீ யுகோ தசத்வம். கலியுகத்தில் பரமாத்மாவின் உயர்ந்த தோற்றத்தின் மறைக்கப்பட்ட தன்மை. கருட புராணத்தில் பரமாத்மா கூறுகிறார், அகம் பூர்ணோ பவிஷ்யாமி யுக சந்தியோ விசேஷதः மாயா புரே நவத் வீபே பவிஷ்யாமி சசிசூதக. கலியுகத்தில் முதல் பகுதியில் நான் பூரண ஆன்மீக உருவில் நவதீவுகளில் ஒன்றான மாயாப்பூரில் சச்சி மாதாவின் மகனாக தோன்றுவேன். அதே கருட புராணத்தில் இதுவும் கூறப்பட்டுள்ளது. கலே பிரதம சந்தியாயாம் லக்ஷ்மி காந்தோ பவிஷ்யதி தாரு பிரம்ம சமீபஸ்தக சந்நியாசி கௌர விக்கிரக. கலியுகத்தின் துவக்கத்தில் முழுமுதற் கடவுள் பொன்னிற மேனி உடையவராய் ஸ்ரீ லக்ஷ்மியின் கணவராக பகவான் ஜெகநாதர் வசிக்கும் இடத்தில் அருகில் வசிப்பார். இதன்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த போது அவருடைய நித்திய துணைவியான ஸ்ரீ லக்ஷ்மி பிரியாவை மணந்தார். பின் தனது 24வது வயதில் சந்நியாசம் மேற்கொண்டார். அதன் பிறகு அவர் பகவான் ஜெகநாதரின் புனித ஸ்தலமான ஜெகநாத் புரியில், அதாவது ஒரிசா மாநிலத்தில் வசித்தார். பகவான் ஜெகநாதர் தாரு பிரம்ம வடிவில் வீற்றிருக்கிறார் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. தாரு என்றால் மரம் என்று சம்ஸ்கிருதத்தில் அறியப்படுகிறது. ஓகே. இப்போ சைத்தன்ய மகாபிரபு யாருங்கிறது கேள்வி கேட்டே அதுக்கு பதில் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போது எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஐடியா இருக்கும். நரசிம்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது, சத்யே தைத்திய குலாதிநாச சமயே திம்போர்தவ மர்த்தய கிருதி ஸ்ரேதாயம் தசு கந்தரம் பரிபவன் ராமேதி நாமகிருதி கோபாலான் பரிபாலயன் ரிஜு புரே பாரம் ஹரன் துவாபரே கௌரங்க பிரிய கீர்த்தனக கலியுகே சைத்தன்ய நாம பிரபு. முழுமுதற் கடவுள் சத்தியுகத்தில் பாதி மனிதன் பாதி சிங்கம் முதுவில் அவதரித்தார். அப்போது தைத்தியர்களை வெகுவாக பாதித்திருந்த பயங்கர நோயை குணப்படுத்தினார். திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமராக அவதரித்து 10 தலை ராவணனை வென்றார். துவாபர யுகத்தில் யார் பூமியின் பாரத்தை குறைத்து பிரஜபுரியில் உள்ள கோபாலர்களை காப்பாற்றினாரோ அவரே கலியுகத்தில் பகவான் ஸ்ரீ சைத்தன்யராக தோன்றி பொன்னிற மேனி உடையவராக பகவானின் புனித நாமங்களை துதிப்பதில் பேரின்பம் அடைவார். பத்ம புராணத்தில் பரமபுருஷ பகவானே இவ்வாறு கூறுகிறார், கலே பிரதம சந்தியாயாம் கௌரங்கோத
மகீதலே பகீரதி ததே ரவி பவிஷ்யாமி சசிசூதக. கலியுகத்தின் முதற் பகுதியில் தங்கத் திருமேனி உடையவராய் கங்கை நதிக்கரையில் மிக அழகிய இடத்தில் நான் சச்சிதேவின் மகளாக தோன்றுகிறேன். அதர்வண வேகத்தில் பரமபுருஷ பகவான் கூறுகிறார், இதோதம் கிருதா சந்நியாசோ அவதரிஷ்யாமி சகுணோ நிர்வேதோ நிஷ்காமோ புகிர்வாண கிராதோ லகானந்தய கலோ சதுகு சகசிரம் தோபரி பஞ்ச சகஸ்ரயந்தரே கௌரவர்ணோ கங்கா சர்வலக்ஷணயுக்த ஈஸ்வர பிரார்த்திதோ நிஜ ரசஸ்வதோ பக்தரூபோ மிஸ்ராக்கியோ விதிதா யோகஷாம். கலியுகத்தில் 4000 ஆண்டுகளுக்கு கடந்த பிறகும் 5000 ஆண்டுகள் கடந்து செல்வதற்கு முன்பும் நான் பூமியில் இறங்குவேன். கங்கைக்கரையில் பூமிக்கு வருவேன். நான் உயரமான மற்றும் புனிதமான பிராமண பக்தனாக இருப்பேன். உன்னதமான ரவனின் அனைத்து சுப அறிகுறிகளும் என்னிடம் இருக்கும். நான் துறவை வெளிப்படுத்துவேன். எனக்கு எல்லா சுப அறிகுறிகளும் இருக்கும். நான் பக்தி யுகம் செய்யும் பக்தனாக இருப்பேன். எனது சொந்த பக்தி சேவையில் ரசத்தை நான் சுவைப்பேன். இதெல்லாம் அதர்வணத்துல பரமபுருஷ பகவான் கூறுகிறார். ஓகே, இப்போ நம்ம சாப்டருக்கு போகலாம். உங்களுக்கு சைத்தன்ய மகாபிரபுவை பத்தி ஒரு இது கொடுத்துருக்கேன். எல்லாரும் அந்த புஸ்தகம் சைத்தன்ய மகாபிரபுவை பத்தி டீட்டெயில்ஸ் படிங்க. சைத்தன்ய சரித்தாமிரதம் அதையும் படிங்க. நீங்க படிக்க முடியலன்னா தமிழ்ல 4 மணிக்கு சொல்லி தராங்க. எவ்ரிடே நடந்ததுக்கு அது எந்த லிங்க் அது குரூப்ல போடுவாங்க. அந்த லிங்க்ல நீங்க கிளாஸ்ல அதான் பண்ணிக்கோ. எவ்ரிடே நடந்ததுக்கு அது. ஸ்ரீ பகவான் வாச்ச பரம் பூயக பிரவஷ்யாமி ஞானானாம் ஞான உத்தமம் யஜ்ஞாத்வா முனையக சர்வே பராம் சித்தி மீதோகதாக. ஸ்ரீ பகவான் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள ஞானம் இதுவரை விளக்கப்பட்டுள்ள ஞான முறைகளை மிக உயர்ந்ததாகும். இந்த அத்தியாயத்தை புரிந்து கொள்பவன் பக்குவ நிலை அடைவான் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்குணங்கள் என்றால் என்ன? குண என்றால் கயிறு, அதாவது பச்சை, சிகப்பு, நீலம், அடிப்படை வர்ணங்களை போன்றது. அடிப்படை வர்ணம் பிரைம் கலர்ஸ். எதெல்லாம் மெயின் கலர்ஸ்? பச்சை, சிகப்பு, நீலம், இதுதான் பிரைம் கலர்ஸ். அதோட இந்த பச்சையும் நீலத்தையும் சேர்த்தேன்னா ஒரு கலர் கிடைக்கும். அதே மாதிரி நீலத்தையும் பச்சையும் நீலத்தையும் சிகப்பையும் சேர்த்தா ஒரு கலர் கிடைக்கும். அப்படி காம்பினேஷன் நிறைய வந்துட்டே இருக்கும் இல்லையா? அது அவங்க அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம். அப்பதான் குண என்றால் கயிறு, அது பச்சை, சிகப்பு, நீலம், அடிப்படை வர்ணங்கள் போன்றது. வெவ்வேறு நிலைகளில் நம்மை பாதிக்கும். உடல், மனம், உணர்ச்சி எல்லாத்தையும் பாதிக்கும் இல்லையா? முக்குணங்கள் என்னங்கிறது இப்போ 1வது ஸ்லோகத்திலேருந்து 9வது ஸ்லோகத்துல வரைக்கும் அதனோட டீட்டெயில்ஸ் படிக்கலாம். இந்த அறிவின் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனக்கு சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்க மாட்டார் அல்லது பூமியின் அழிவின் போதும் அழிக்கப்பட மாட்டார். ஸோ இந்த சாப்டர்ல ஒரு கேள்வி கேட்கிறேன். யாருக்காவது முன்னாடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் தெரிஞ்சுதான் சொல்லுங்க. பக்தி என்பது அனைத்திலும் உயர்ந்த நிலை என்றால் ஏன் ஞானம் கடைசி 6 அத்தியாயங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது? சொல்ல முடியுமா? எதுக்கு கடைசி 6 அத்தியாயத்துல ஞானம் வச்சிருக்கு? பக்தி தான் எல்லாத்துக்கும் உயர்ந்த நிலைன்னு சொல்றோம். உண்மையில் அதான் சொல்றீங்களா? பக்தி இருந்தாதான் ஞானமே வரும். அதனால பக்தி கர்மயோகா முதல்ல படிச்சுக்கணும். அதை பிடிச்சிட்டு கர்மயோகோட கண்டினியூஷன் தான் ஞான யோகம். ஆனா அந்த ஞான யோகம் புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு முதல்ல பக்தி யோகா இருந்தா தான் ஞான யோகத்தை புரிஞ்சுக்கணும். ஓகே, உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி குறித்தது. முதல் 6 அத்தியாயங்கள் அதாவது கடமைகள் செய்வதன் எவ்வாறு பக்குவ நிலையை அடைவது என்று விவரிக்கிறது. கடைசி 6 அத்தியாயங்கள் அதாவது கடைசி 6 அத்தியாயங்கள் என்னத்தை விவரிக்கிறது? அறிவு ஞானம் மூலம் பக்தி நிலையை எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது. ஞானத்தின் மூலம் பக்தியை எப்படி அடைகிறது மற்றும் நடு 6 அத்தியாயங்கள் பக்தியை பற்றி நேரடியாக விவரிக்கிறது. ஓகேயா?
இது தெரிஞ்ச வச்சுக்கோ. அது நேரடியாக விவரிக்குது பக்தியும். இது பக்தியின் மூலம் எப்படி ஞானத்தை அடையிறது, பக்தியை பற்றி நேரடியாக விவரிக்கிறது. கடைசி 6 அத்தியாயங்கள் ஞானம் பக்தியிலிருந்து, பக்தி நிலையிலிருந்து எவ்வாறு ஞானத்தை அடைய முடியும் என்பதை விவரிக்கிறது. ஓகே, அது முழுத்தையும் தெரிஞ்சுச்சுங்க. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து தானே எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். எனவே கடைசி 6 அத்தியாயங்கள் ஜட உலகிலிருந்து தன்னை வெளியேற்றுவதற்கு தேவையான தத்துவ விளக்கங்களை வழங்குகின்றன. மாயையின் பிடியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளவும், மேலும் கிருஷ்ணரிடம் நம்மை பந்தப்படுத்திக் கொள்ளவும் ஞானமே பயன்படுகிறது. எனவே பக்தியை பெறுவதற்கான வழிமுறையாக நாம் அறிவை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறுகிறது. ஓகே, இந்த பக்தியை பெறுவதற்கான வழிமுறையாக ஞானத்தை பயன்படுத்தும். ஓகே, குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சத்வம் ரஜஸ்தம இதி குணாக பிரகிருதி சம்பவாஹாம் நிபத்னந்தி மகாபாகோ தேஹே தேஹி நமவ்யயம். பொருள் இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை. வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது அவர் இந்த குணங்கள் என்னும் மாயையால் பெறுகின்றனர். ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் லைன்லயே வந்திருக்குது சத்வம், ரஜஸ், அடுத்து 3வது தம், இதி குணா. இது 3 குணங்களும். ஓகே, அதாவது ஜட இயற்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இயற்கையின் பல்வேறு நிலைகளுக்கு ஏற்ப உயிர் வாழிகள் பல்வேறு விதமான உடல்களுடன் உள்ளனர். எனவே அத்தகைய இயற்கைக்கு ஏற்ப செயல்படுமாறு அவர்கள் தூண்டப்படுகின்றனர். இதுவே பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கும் காரணம். பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கும் காரணம். திவ்யமான உயிர் வாழி ஜட இயற்கையில் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. இருப்பினும் அவன் ஜட உலகில் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளதால் இயற்கையின் முக்குணங்களில் வசியத்திற்கு உட்பட்டு செயல்படுகிறான். நம்ம செய்யறது எல்லாமே இந்த 3 குணங்களுக்குள்ள கற்றுண்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செய்யற காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். திவ்யமான உயிர் வாழி இந்த ஜட இயற்கையில் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. இருப்பினும் அவன் ஜட உலகில் கட்டுப்பாட்டிற்கு வந்துள்ளதால் இயற்கையின் முக்குணங்களுக்கு வசியத்திற்கு உட்பட்டு செயல்படுகிறான். இயற்கையின் பல்வேறு நிலைகளுக்கு உயிர்வாழிகள் பல்வேறு விதமான உடல்களில் உள்ளனர். எனவே அத்தகைய இயற்கைக்கு ஏற்றாற் போல் செய்யுமாறு அவர்கள் தூண்டப்படுகிறார்கள். இதுவே பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு காரணமாகும். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாஷ கமநாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகள் என்று ஒருவரை விடுவிக்கிறது. அந்த குணத்தின் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லாரையும் காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நிலைக்கு மேலாக மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிரிவி இருக்கிறார்கள். ஒரு காரியத்தை எல்லாருமே இதுல என்ன சொல்றது, அறிவை வளர்த்து நல்லா எதிர்த்து ஒரு விடுவிக்குது. தூய்மையா அவ சத்துவக்குணத்துல இருந்து எல்லாத்தையும் நல்லபடியா படிச்சு எல்லாம் பண்ணிடுவா. ஆனா அவளுக்கு அறிவை வளர்த்துன்றதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, செருக்கு வந்துடுது. அதாவது நான் தான் ஐ எம் த டூயர், நானே தான் பண்றேன் எல்லாம் அப்படின்னு ஒரு திமிரு வந்துடுது இல்லையா. இந்த செருக்கு வந்த உடனே எல்லாரையும் காட்டிலும் நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு வர்றதுனால மறுபடியும் இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு அதனால என்ன ஆகும், அந்த மாதிரி நினைச்சுக்கிறதுனால மறுபடியும் மறுபிறவி எடுக்கும். ஓகே, ஒரு உயிர் வாழி சத்துவகுணத்தில் நிலை பெறும் போது அவர் மற்றவர்களிட அறிவில் முன்னேறியதாகவும் சிறந்தவனாகவும் தன்னை கருதும் நிலைக்கு வருகிறான். ஜட இயற்கையில் சத்துவகுணத்தில் படுத்துகிறது. இதனால் சத்துவகுணத்தின் செயலாற்றுவதில் கவரப்படுகிறார். இயற்கையின் குணங்களில் ஏதேனும் ஒரு உடலை எடுத்தாக வேண்டும்.
இவ்வாறாக ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவதற்கோ முக்தி பெறுவதற்கோ வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. பிறப்பு இறப்பு என்னும் இதே சௌகரியத்தில் மீண்டும் பிடிக்கப்படுகிறான். ஸோ அதை இப்ப நான் சொன்னதுதான் படிச்சதுதான் இங்க இருக்கு. கற்றுண்டு இருப்பதற்கு காரணமாக வெவ்வேறு இடத்தில் எவ்வாறு என்பது பகவத்கீதை. ஓகே. ஜனகியற்கையினால் கட்டுப்படுத்தப்படும் உயிர் வாழ்க்கையில் பல்வேறு வகை உண்டு. ஒருவர் மகிழ்ச்சியாகவும் அடுத்தவர் மிகவும் சுறுசுறுப்பாகவும் மற்றவர் உதவியற்றவனாகவும் உள்ளார். மனோநிலையில் இத்தகு பல்வேறு தோற்றங்கள் இயற்கையினால் உயிர் வாழ்க்கையில் கற்றுண்டிருப்பதற்கு காரணமாக அமைகின்றன. அவர்கள் வெவ்வேறு விதத்தில் கற்றுண்டிருப்பது எவ்வாறு என்பது பகவத்கீதையின் இப்பகுதியில் விளக்கப்பட்டுள்ளது. முதலில் சத்துவ குணத்தை பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த பகுதியில் சத்துவ குணத்தை பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த ஜட ஒலியில் சத்துவ குணத்தை வளர்ப்பதன் பலன் என்னவென்றால், மற்ற குணங்களினால் கற்றுண்டு இருப்பவர்களை காட்டிலும் ஒருவன் அறிவுடையவன் ஆகிறான். இங்குள்ள சிக்கல் என்னவென்றால், ஒரு உயிர் வாழி சத்துவ குணத்தில் நிலை பெறும் போது அவன் மற்றவர்களை விட அறிவில் முன்னேறியவனாகவும் சிறந்தவனாகவும் தன்னை கருதும் நிலைக்கு வருகிறான். இவ்வாறு அவன் கற்றுண்டவனாக்கி விடுகிறான். விஞ்ஞானிகளும் தத்துவவாதிகளும் இதற்கு மிகச் சிறந்த உதாரணங்கள். ஒவ்வொருவரும் தங்களது அறிவினால் பெருமை கொண்டுள்ளனர். மேலும் பொதுவாக அவர்கள் தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வதால் ஒரு வகையான பௌதீக சுகத்தை உணர்கின்றனர். கற்றுண்ட வாழ்வில் உணரப்படும் இந்த முன்னேறிய சுகம் அவர்களை ஜட இயற்கையின் சத்துவ குணத்தினால் பந்தப்படுத்துகிறது. ரஜோகுணத்தில் ஒரு நபரின் குணங்கள் என்ன? யாருக்காவது தெரியுமா? ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும்? எஸ், இது வரைக்கும் உங்களுக்கு படிச்சதுல தெரிஞ்சது சொல்லுங்க போகலாம். கெஸ் பண்ணலையா? முதல்ல சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் படிச்சிருக்கோம். ஓகே, நான் சொல்றேன். இப்போ ரஜோ ராகாத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். உணர்ச்சியின் குணம், வரம்பற்ற ஆசைகள். கவனிச்சுக்கோங்க, இதெல்லாம் தான் ரஜோகுணத்தினுடைய இது. என்ன கேள்வி கேட்டேன், அந்த கேள்விக்கு பதில் தான். ரஜோகுணத்தில் உள்ள நபரின் குணங்கள் என்ன? உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் இயக்கங்களால் பெறுகிறது. ஆசைகள் ஜாஸ்தி ஆசை இருக்கிறது யாருக்கு? ரஜோகுணத்துக்காரர்களுக்கு. ஞாபகம் வச்சுக்கணும். குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிழைக்கப்பட்டுள்ளது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான கவர்ச்சியில் ரஜோகுணத்தின் தன்மை வெளிப்படுகிறது. உலகம் முழுவதும் ஏறக்குரிய ரஜோகுணத்தில் தான் இருக்கிறது. ஆசை ஜாஸ்தி இல்லையா? ரஜோகுணத்தில் இருக்குங்களா? அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள உறவு கூட அது இன்க்ளூடு, அதுவும் சேர்ந்ததுதான். அதுல எல்லாருமே ரஜோகுணத்தில் தான் இருக்கிறோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான கவர்ச்சியில் ரஜோகுணத்தின் தன்மை வெளிப்படுகிறது. பெண்ணிடம் ஆணுக்கும் ஆணிடம் பெண்ணுக்கும் கவர்ச்சி இருக்கின்றது. இதுவே ரஜோகுணம் என்று அழைக்கப்படுகிறது. ரஜோகுணம் அதிகரிக்கும் போது ஜட சுகத்திற்கான இயக்கத்தை ஒருவன் வளர்த்துக் கொள்கிறான். அவன் புலனின்பத்தை அனுபவிக்க விரும்புகிறான். புலனுணர்ச்சிக்காக ரஜோகுணத்தில் இருக்கும் மனிதன் சமூகத்திலோ தேசத்திலோ சற்று அந்தஸ்தை விரும்புகிறான். மேலும் நல்ல வீடு, மனைவி, குழந்தைகளுடன் அவன் ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை பெற விரும்புகிறான். இவை அனைத்தும் ரஜோகுணத்தின் படைப்புகள். ரஜோகுணத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஆசை ஜாஸ்தியா இருக்கும். ஓகே, ஒரு நல்ல வீடு இருக்கணும், நல்ல மனைவி வேணும், குடும்பம் வேணும், அந்த மாதிரி ஆசைப்பட்டு இருப்பார் ரஜோகுணத்துக்காரன். தமோகுணத்தில் அறியாமையின் முறையில் ஒருவன் குணங்கள் என்ன? அறியாமை லாஸ்ட் தமோகுணம். அதுல எப்படி இருப்பா? ஓகே, தமஸை பத்தி படிக்க போறோம். தமஸ்வஜம் வித்தி மோகனம் சர்வேதகினாம் பிரமாதாலசிய நித்ராபி பத்னாதி பாரத. மரணனின் வழித்தோன்றலி அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகிறது.
இந்த குணத்தின் விளைவாக பிரமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். தமோ குணத்துல எப்படி? பிரமை, சோம்பல், தூக்கம். அவளுக்கு இந்த உலகத்திலே அவள் இருக்க மாட்டான். அவளோட லைஃப் ஸ்டைலே தனி. எப்போதும் குடி, எப்போதும் சிகரெட்டு, எப்போதுமே பார்ட்டி, எப்போதுமே நைட்டு ஃபுல்லும் முடிச்சுருப்பா. அவளுக்கு இந்த உலகத்திலேயே இல்லை, சாப்பிட்ற சாப்பாடோ ஃபங்கஸ் வந்தது, பூச்சி வந்தது, என்ன வந்தது வேணுமோ அவள் சாப்பிடுவா, கண்டதையும். அது அதனால அவளுக்கு என்ன அது பிரமை. எப்போதும் உட்காந்து ஏதோ திங்க் பண்ற மாதிரி இருக்கும். பார்த்தா அந்த ஒரு மந்தத்தனத்துல இருப்பாவா எப்போதுமே. பிரமை, சோம்பலாகவும் இருக்கும். தூக்கம், எப்போதும் தூக்கம் தான் அவளுக்கு. ஓகே, இது தமோ குணம். சத்துவகுணம் குட், சத்துவகுணம்ங்கிறது குட்டு. அடுத்தது ரஜோகுணம் பெட்டர். ஒர்ஸ்ட், பெஸ்ட் சொல்லக்கூடாது. ஒர்ஸ்ட் எதுன்னா தமோ குணம். ரொம்ப இருக்கிறதுலயே கேவலமானது தான். ஓகே, அதாவது ஓகே சத்வம் சுகே சம்ஜயதி ரஜக கர்மணி பாரத ஞானமாவிருத்தியம் தூ தமக பிரமாதே சம்ஜயத் யுதக. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்தப்படுகிறது. 3 குணமும் சேர்ந்து சத்துவம் சுகே சம்ஜயதி ரஜக கர்மணி பாரத ஞானாமா விருத்திய தூ தமக பிரமாதே சம்ஜயத். எல்லாமே 3மே கட்டுப்படுத்துகிறது. எது? சத்துவகுணம் இன்பத்திற்கு கட்டுப்படுத்துகிறது, ரஜோகுணம் செயல்களின் பலன்களுக்கு கட்டுப்படுத்துகிறது, தமோகுணம் பைத்தியக்காரத்திற்கு கட்டுப்படுத்துகிறது. ஓகே, ஒரு தத்துவ வியாதி அதாவது விஞ்ஞானி அல்லது ஆசிரியர் எவ்வாறு ஒரு குறிப்பிட்ட அறிவுத்துறையில் ஈடுபட்டு அவ்வழியில் திருப்தி பெற முடியுமோ, அதுபோல சத்துவகுணத்தில் இருப்பவர் தனது செயலால் அல்லது அறிவு ஆராய்ச்சியினால் திருப்தி அடைகிறான். ரஜகுணத்தில் இருக்கும் மனிதன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுகிறான். அவன் தன்னால் முடிந்தவரை பணத்தை சேகரித்து நல்ல காரியங்களுக்காக செலவிடுகிறான். ரஜகுணத்துக்காக தான் நிறைய சம்பாதிப்பா, எல்லாம் ஆசைகள் ஜாஸ்தி. அவள் பெரிய பெரிய கம்பெனில எல்லாம் மேனேஜிங் டைரக்டர் அதுவா இருக்கணும், பார்ட்னர் அப்படி இப்படிலாம் இருப்பா. அவள் சம்பாதிச்சாலும் அவள் பணத்தை நிறைய தான தர்மங்களுக்கு நிறைய செலவழிப்பா. அதுதான் ரஜோகுணத்துக்காரெல்லாம். பல நோக்கு செயல்கள் தன்னால் முடிந்தவரை பணத்தை சேகரிப்பா, நல்ல காரியங்களுக்காக செலவழிப்பா, மருத்துவமனைகளுக்கு திறப்பது, தர்மஸ்தாபனங்களுக்கு நன்கொடை கொடுப்பது முதலிய செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இவை ரஜோகுணத்தின் அறிகுறிகள். தமோ குணமோ அறிவை மறைத்து விடுகிறது. தமோ குணம் நன்மை பயப்பது இல்லை. தமோ குணம் எதுக்குமே யூஸ்லெஸ், ஒன்றும் உபயோகம் கிடையாது. ஸோ சத்துவ குணத்துக்காரெல்லாம் இந்த மாதிரி காத்தால 5 மணிக்கு எழுந்துடுவா, 5 o'clock. ரஜோ குணத்துக்காரெல்லாம் 8 மணிக்கு 5லேருந்து 8க்குள்ளே எப்போ வேணாலும் எழுந்துடுவா. ரஜோ குணத்துக்கு 6 மணிக்கு அப்புறமா. ஓகே, தமோ குணத்துக்காரெல்லாம் 11 மணிக்கு தான் எழுந்திருப்பா. நம்ம சூரிய உதயத்துக்கு முந்தி எழுந்துக்கிறவாள்லாம் சத்துவ குணம். ரஜோ குணத்துல எல்லாம் 8 மணி வாக்கில் அந்த வெயில்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் எழுந்திருப்பா. 11 மணி தமோ குணம்காரெல்லாம் அது 11 மணிக்கு பிற லஞ்சு பிரசாதம் சாப்பிட்ற டயத்துல தான் அவள் எழுந்திருப்பான். மேக்கப் டைம். ஓகே, நீங்க எந்த குணத்துல இருக்கீங்கன்னு பார்த்துக்குங்க. இது முதல் பாயிண்ட். 2வது பாயிண்ட், எப்போ தூங்குறீங்க? சத்துவ குணத்துக்காரெல்லாம் 9 மணி 9:30க்கெல்லாம் தூங்கிடுவான். அப்புறம் ரஜோ குணத்துக்காரெல்லாம் 10:30-11 மணி வரைக்கும் முடிச்சுட்டு தூங்கிடுவான். அப்புறம் அந்த தமோ குணத்துக்காரெல்லாம் பார்த்தி அது இதுன்னு போயிட்டு ராத்திரிக்கு 12 மணிக்கு தான் அவள் தூங்குவாள். நீங்க எந்த குணத்துல இருக்கீங்கன்னு பார்த்துக்குவோம். ஏதாவது ஒரு நாளைக்குன்னா ஓகே, எவ்ரிடே இதே இது பண்றவா அந்த குணத்துல இருக்கான்னு அர்த்தம். ஓகே, ரஜோகுணம் முக்கியத்துவம் பெறும்போது சத்துவகுணமும் தமோகுணமும் தோற்கடிக்கப்படுகின்றன. சத்துவகுணம் முக்கியத்துவம் பெறும்போது ரஜோகுணமும் தமோகுணமும் தோற்கடிக்கப்படுகிறது. தமோகுணம் ஆதிக்கம் செலுத்தும் போது ரஜோகுணமும் சத்துவகுணமும் தோற்கடிக்கப்படுகின்றன. இந்த போட்டி எப்போதும் தொடர்கிறது. உண்மையான ஆர்வம் உடையவன் இந்த முக்குணங்களில் இருந்து உயர்வு பெற வேண்டும். பயிற்சியின் மூலம் ஒரு குணத்தை தோற்கடிக்க முடியும். எப்படி? முயற்சி இருக்கணும், பயிற்சி இருக்கணும். ஒரு குணத்தை தோற்கடிக்க முடியும். ஒருவன் உறுதியாக இருந்தால் அவன் சத்துவ குணத்தில் ஆசீர்வதிக்கப்படுவான். சத்திய குணத்தை தாண்டி சுத்த சத்துவத்தில் அவன் நிலை பெற முடியும். இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய
அந்த தலம் வாசுதேவ தலம் என்று அறியப்படும். வாசுதேவ தலம் அப்படின்னா என்ன? சுத்த சைவத்துக்கு பேரு வாசு. இந்த சைவம் நம்ம சத்துவ குணம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு மேல சுத்த சத்துவ குணம்னு ஒண்ணு இருக்கு. அதை போய் ரீச் பண்ணணும்னாக்க அந்த தலம், அது பேரு வாசுதேவ தலம். அது சில பேர் அதெல்லாம் பண்ண முடியும். சத்துவ குணத்துக்கு வந்தா தான் அதுக்கு மேல இருக்கிறத நம்ம பண்ண முடியும். நம்ம உடல் இருக்கு இல்லையா, இரு கண்கள். உடலில் மொத்தமா 9 கதவுகள் இருக்குது. இது உடல்ங்கிறது ஒரு நகரம். ஓகே, இந்த உடல்ல இருக்கிற நகரத்துல 9 கதவுகள் இருக்கு. என்னென்ன 9 கதவுகள் யாருக்கா தெரியுமா? தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது இந்த இடத்துல கரெக்டா சொல்லணும். கண், காது, மூக்கு. அதாவது எப்படி நான் ஈஸியா சொல்லித்தரேன். 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், 1 வாய், 1 ஆசன வாய், ஒரு பால் வரும். ஓகே, 9 ஐட்டம் வரும். முதல்ல இந்த 3 2 6 வந்துடும். எது? கண்ணு, காது அண்டு கண்ணு, காது, மூக்கு. மூக்குல 2 துவாரங்கள். ஓகே, அது 6 ஆயிடுத்து. அப்புறம் பாக்கி 3 சின்ன தனித்தனியா. வாய், ஆசன வாய் அண்டு பால் வரும். ஓகே, உடலின் எல்லா உடலில் 9 கதவுகளுடன் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பால் உறுப்பு, ஆசனவாய். ஒவ்வொரு கதவிலும் சத்துவகுணத்தின் அறிகுறி பிரகாசிக்கும் போது ஒருவன் சத்துவகுணத்தில் வளர்த்துள்ளான் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியின் அறிகுறிகள் ஒவ்வொரு கதவிலும் வளர்கின்றன. உள்ளும் புறமும் தூய்மையானவராகிறான். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. இதெல்லாம் நம்ம இந்த கதவுகளை கரெக்டா நம்ம இருந்தோம்னாக்க நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு தெரியும் நம்ம எந்த இதுல பண்றோம் அப்படின்னுட்டு. ஓகே, உடலின் இரு கண்கள், இரு காதுகள், நாசி துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள முடியும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். மகிழ்ச்சி அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. சத்துவகுணத்தில் இருப்பாள்னா எப்படி இருப்பாங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. உடலின் அனைத்து வாயில்களும் அறிவால் ஒளிரும் போது நற்குணத்தின் வெளிப்பாட்டை அனுபவிக்க முடியும். ஓகே, எல்லா வாயிலையும் அறிவு ஒளிரும் போது அது நற்குணத்தின் வெளிப்பாட்டு. அப்படின்னா என்ன? 2 கண்கள், அது நல்லதையே பார்க்கணும், உருவ வழிபாடு பண்ணணும் இல்லையா, நல்ல நல்ல புஸ்தகங்களை படிக்கணும். அதெல்லாம் பண்ணாலும் அது கண்ணே ஒளிரும். அதே மாதிரி காது என்ன குறித்து கேட்கணும்? ஏதாவது நல்லதை பகவானை பத்தி சொல்லி தருது, ஆன்மீகத்துல என்னெல்லாம் சொல்றாளோ அதை உட்காந்து காது கொடுத்து கேட்கணும். இருக்கிறதுலயே நவவித பக்தியில எது சிறந்தது? காது கொடுத்து கேட்கறது தான் சிறந்தது. அது சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு இல்லையா. அந்த மாதிரி அந்த காது கொடுத்து. 2 நாசி துவாரங்கள், அது நம்ம முகர்றத கூட அழுக்கெல்லாம் முகரணும்னு சொல்லலை. நாசி துவாரங்கள் நல்ல பகவானுக்கு படைச்ச பிரசாதத்தை முகர்ந்துக்கலாம். அப்புறம் நல்ல வாசனை உள்ள பூக்கள், பகவானுக்கு அர்ச்சனை பண்ண பூக்களை முகர்ந்துக்கலாம். அந்த மாதிரி நல்ல அப்புறம் ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி பகவானுக்கு இது பண்றோம் இல்லையா, ஆரத்தி பண்ணி அர்ச்சனை எல்லாம் அந்த இதெல்லாம் நம்ம முகர்ந்துக்கலாம். அதே மாதிரி வாய் நல்லது தான் பேசணும், மௌனமா இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. கெட்ட வார்த்தைகளை பேசாம இருந்தாலே வாய்க்கு நல்லது இல்லையா. நல்லது பேசணும். அந்த பிறப்பு உறுப்புகளை அது கணவன் மனைவிகளுக்கு இடையே அது பிறப்பு உறுப்புகளை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு வெளியில எல்லாம் இதுங்கிறது அதை தவிர்க்க வேண்டிய காரியம். அதுக்காக தான் கணவன் மனைவின்னு ஏற்பாடு கொடுத்துருக்காங்க. லைசன்ஸ் வாங்கிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கணும் இல்லையா. குதம்ங்கிறது அன்னன்னைக்கு நம்ம சாப்பிட்ட கழிவுகளை வெளியேற்றத்துக்கு தான் அதையும் வச்சிருக்காங்க. இந்த 9 கதவுகளும் சத்துவகுணத்தியால் அறிவால் பிரகாசப்படும். ஓகே, பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும்போது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ரஜகுணத்துக்காரர்களுக்கு எப்படி இருக்கோ, அவளுக்கு ஆசை ஜாஸ்தி, ஏக்கம் ஜாஸ்தி, கடினமா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவா. பெரிய பெரிய கம்பெனில எல்லாம் பெரிய பெரிய பொசிஷன்ல இருப்பா. அவளுக்கு இருப்பா. அவ கிடைக்கிற பணத்துல தானங்கள் எல்லாமும் நிறைய கொடுப்பா. குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது
பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. அடுத்தது தமோகுணம். அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு பித்தம் இருக்கும், மயக்கம் இருக்கும், சோம்பல் இருக்கும், எப்போதும் தூக்கம் வேற இருக்கும், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. ஓகே, இந்த முறைகளில் உள்ளவர்கள் இறந்த பிறகு இங்கு செல்வார்கள். யாருக்காவது தெரியுமா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இவெல்லாம் பிறந்து இப்ப இந்த லைஃப்ல இருக்கா, இந்த குணத்துல இருக்கா. அவ சத்துவகுணத்துக்காரால எங்க போவா, ரஜோகுணத்துக்காரால எங்க போவா, தமோ குணத்துக்கு போறால எங்க போவா? யாருக்காவது தெரியுமா? தமோ குணம் நரகமா மாதாஜி? தமோ குணம் கீழ் உலகத்துக்கு, லோயர் பிளானட்ஸ், பாதாள உலகத்துல தான் அவ மிருகங்களுக்கு நடுப்புறதான் பிறப்பா. அவளுக்கு தமோ குணத்துக்காக. ஓகே, இவா 2 பேரும் என்ன பார்க்கலாம் வரிசையாக. சத்துவ குணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகிறான். சத்துவ குணத்துல இருக்கிறவன் சாகரத்தை முனிவர்கள் பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகிறான். ரஜோகுணத்தில் இருக்கும்போது பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிரிவி எடுக்கிறான். ரஜோகுணத்துக்காரன் பல நோக்கு செயல்களில் ஈடுபடுவதிடையே பிரிவு. தமோகுணத்தில் இருக்கும் போதோ அவன் மிருக இடத்தில் பிரிவி எடுக்கிறான். ஓகே, கர்மண சுக்ருதஸ்யாஹூஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துஹு தமஜ்ஞானம் தமசபலம். சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன. அதாவது சத்துவகுணத்தில் செய்யப்படும் புண்ணிய செயல்கள் தூய்மையை விளைவிக்கின்றன. எனவே அவன் மாயையிலிருந்து விடுபட்டு சாதுக்கள் மகிழ்ச்சி, அந்த மாதிரி விடுபட்ட சாதுக்கள் மகிழ்ச்சியில் நிலை பெறுகிறார்கள். ரஜகுணத்தின் செயல்கள் துன்பமே உருவமானவை. கட்டடம் கட்ட வேலை செய்யும் மனிதர்கள் உடலால் மிகவும் பாடுபட வேண்டும், துயரங்கள் உள்ளன. சமூக குணத்தை பொறுத்தவரை அதில் செயலாற்றுபவரிடம் அறிவு என்பதே இல்லை. சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகிறது. தமோ குணத்திலிருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகிறது. ஓகே, ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசாஹா ஜகன்ய குணவிருத்தி சதா அதோ கச்சந்தி தாமசாஹாம். சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கிறார்கள், உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூவுலகில் வாழ்கின்றனர், பூவுலகங்களில் வாழ்கின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கிறார்கள். இந்த ஸ்லோகத்தில் இயற்கையின் முக்குணங்களில் செயல்படுவதால் வரும் விளைவுகள் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்துல 11.20.17 ஸ்லோகம் என்ன சொல்லிருக்குன்னு பார்க்கலாம். நிருதேகம் ஆத்யம் சுலபம் சுதுர்லபம் பலவம் சுகல்பம் குரு கர்ணதாரம் மயானுகூலேன நமஸ்வதேரிதம் புமான் பபாப்திம் ந தரேத்ச ஆத்மகாம். வாழ்வில் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும் இயற்கையின் விதிகளின்படி தானாகவே கிடைக்கப்படுகிறது. அந்த மனித உடலை ஆன்மீக குருவை மாலுமியாகுவோம். ஆன்மீக குருவை என்னத்துக்கு? மாலுமி, முழு முதற் கடவுளை உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இவ்வெல்லா சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை படுத்தாத ஒரு மானுடன் அவரது ஆத்மாவை கொள்பவனாக கருதப்படுகிறான். ஓகே, ஆன்மீக குரு மாலுமி, முழு உபதேசங்களை வழிநடத்தும் சாதகம் காற்றாகவும் வச்சுக்கணும், ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடுறான். ஓகே, அந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். எந்த லோகங்கள்லாம் சொன்னேன் இல்லையா, மேல் லோகத்துக்கு போவாங்க, ஹையர் பிளானட்ஸ் போவாங்க,
இவங்க மிடில் பிளேயர்ஸ், நம்ம இருக்கிறது பூலோகம், அப்புறம் பாதாள லோகம், தமோகுணம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் எங்கெங்க போவாங்கிறதுக்கு இந்த படம் இருக்கு. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களில் நின்று உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஓகே, அதாவது நம்ம எல்லாம் ஒரு பப்பெட், இந்த 3 குணங்களால ஆட்டி படைக்கப்படுகிறோம் அப்படிங்கிறது. உடலை அடைந்த ஒருவன் இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெறும்பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களினின்றும் விடுதலை பெற்று இதே வாழ்வினுள் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அடைய முடியும். இந்த உடல் கொடுத்திருக்கா பகவான், இந்த 3 குணங்களையும் கொடுத்திருக்கார், நம்ம பூரண சுதந்திரம் கொடுத்திருக்கார். இந்த நம்ம என்ன பண்ணணும், அது கரெக்டா உபயோகப்படுத்தினாக்க இந்த 3 குணங்களுக்கும் மேல உயர்ந்து சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம இந்த இதுல இருந்து விடுதலை பெறலாம். பிறப்பு இல்லாத நிலையை நம்மளால அடைய முடியும். அந்த அர்ஜுனன் விளைவினான், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களில் நின்று உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகிறான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையில் குணங்களில் நின்று உயர்கிறான்? பிரகாசம், பற்று, பகவான் சொல்றார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காத குணம், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாத குணம், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்பத் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியும் நிகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அறியாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியும் ஒரே போல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான ஒரு மனிதன் இயற்கை குணங்கள் என்று உயர்ந்தவனாக கருதப்படுகிறான். அதுக்கு மேல நம்ம சுத்த சத்துவம் அந்த நிலைக்கு போகணும்னாக்க என்னென்ன பண்ணணுங்கிறது பகவான் சொல்லிருக்காரு. எல்லாத்துல இருந்தும் நம்ம விடுபட்டு வாழணும். அதுக்கு எக்ஸாம்பிள், பியூர் எக்ஸாம்பிள் யாரு? பக்கத்துல இருக்கிற பிக்சர்ல யாரு இருக்கா? நாரத முனி. அதுக்கு பியூர் சத்துவ குணத்துல இருக்காருங்கிறதுக்கு, அதாவது இதெல்லாம் தொடர்ந்துருக்கணும். பல நோக்கு செயல்களை துறக்கணும், இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கருதப்படுகிறார். நண்பனையும் எதிரியும், எப்போது எதிரியே இருக்க மாட்டான் அவளுக்கு. நண்பன், எதிரி எல்லாமே ஒரே இதுதான். எல்லாரையும் சம நோக்கில் பார்ப்போம். கல்லை கொண்டு போய் கொடுத்தாலும் ஓ அப்படி கல் தான். அதே மாதிரி பக்கத்துல தங்க கட்டி கொண்டு போய் வச்சேன்னா ஓ தங்கமா. அதுக்கும் ஒன்றுத்துக்கும், கல்லுக்கும் மண்ணுக்கும், கல்லு, மண்ணு, பொண்ணு ஒன்றுத்துக்கும் அவனுக்கு வித்தியாசம் தெரியாது. அந்த மாதிரி எல்லாத்தையும் வித்தியாசம்னா என்ன, சமமாக பார்க்கிறோம். அறிவு நிறைந்தவன் புகழ்ச்சி நிகழ்ச்சியை பார்க்கும் போது எல்லாத்துக்கும் சமமா பார்ப்போம். மானம், அவனை திட்டினாலும் கண்டுக்க மாட்டான். நீங்க அவனை புகழ்ந்தாலும் அவன் எதிர்க்க மாட்டான். மான அவமானத்தால் மாறுபாடு அறியாமல் இருப்போம். இவன் தான் உயர்ந்தவனாக கருதப்படுகிறான். மாம்சயோ அவ்விய பிசாதேன பக்தி யோகேன சேவதே ச குணான் ச மதித்யை தான் பிரம்ம பூயாய கல்பதே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு அடைகிறான். தெய்வீக நிலை அடைய வழி என்ன என்னும் அர்ஜுனனின் 3வது வினாவிற்கு இந்த ஸ்லோகம் விடையளிக்கிறது. எப்படி தெய்வீக நிலை அடையணும்னா என்ன பண்ணணும்னு சொல்றார்? பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் முகம் உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வருகிறான். இப்ப போன ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா, முன்னாடி ஒரு நிமிஷம், இது படிச்சோம் இல்லையா, எல்லாத்துக்கும் விட உயர்ந்தவனா எப்படி போக முடியும்னு படிச்சோம். அதுதான் இந்த ஸ்லோகமா வருது. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டு எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு அடைகிறான். ஸோ இந்த படம் உங்களுக்கு ஒரு காலத்துல இது ஒரு கதை இருக்கு உங்களுக்கு இல்லையா. இந்த ரத்னாகர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரத்னாகர்ங்கிறவர் என்ன பண்ணுவார், அவர் வீட்டுக்கு அவருக்கு ஒன்றும் வேலைகள் எதுவுமே கிடையாது. அவர் என்ன, அவர் எல்லாத்தையும் அடிச்சு
வழிப்பறி கொல்லைப்பட்டதுன்னு சொல்ல மாட்டாளா, அது மாதிரி போறவன் வரவாட்டத்துல எல்லாத்தையும் பிடுங்கி அது எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த அவ என்ன வச்சிருக்காளோ அதை வாங்கி பிடுங்கி அதை கொண்டு போய் கடையில விற்று அந்த காசை எடுத்து அதை அதை எடுத்து அந்த வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்து சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் கொண்டு ஒய்ஃப்ல கொண்டு போய் கொடுப்பா. ஒய்ஃப் எல்லாத்தையும் வந்து எடுத்து சந்தோஷமா ஐயோ என் ஹஸ்பண்ட் இது எங்கேருந்தோ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாருன்ட்டு எல்லாத்துக்கும் வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சு சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். அவள் அப்பாவும் இருப்பா, அவள் அம்மா சாப்பிடுவா, ஒய்ஃப் சாப்பிடுவா, குழந்தைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருக்காரு. இது ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்றேன், கொஞ்சம் போல சொல்றேன், கேட்டுக்கோங்க. அப்புறமா நல்லா டீட்டெயில் படிக்கோங்க. அதை வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருப்பா. சாப்பிட்டுட்டு இருக்கச்சே ஒரு நாளைக்கு இவர் காட்டில் போய் அன்னைக்கு யார் கொள்ளையடிக்கலான்னு போறார். அந்த கொள்ளையடிக்க போகும்போது அங்க வந்து நாரதன் எத்தாப்புல வர நாரதன் எத்தாப்புல வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டாங்க அப்படின்ட்டு இவருக்கு புடுங்க போறாரு. அந்த புடுங்க போற அவர் கையில என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இந்த தம்பூரா தான் இருக்கு, இந்த வீணை தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீணையை காமிச்சார். அதுக்கு வந்து ஆனா நான் வந்து இந்த வீணை வந்து உனக்கு ஒன்றும் பைசா கிடைக்காது, அதனால நான் இங்கேயோ உட்காந்துருக்கேன், நீ என்ன பண்ணி வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு உங்க ஒய்ஃபு உங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் போய் கேளு, நான் பண்ண பாவங்கள்ல நான் நிறைய இத்தனால திருடினேன், பொய் சொன்னேன், எல்லாம் பண்ணி கொள்ளையடிச்சேன், எல்லாம் பண்ணேன், எனக்கு நிறைய பாவங்கள் ஆயிடுச்சு, என் பாவங்களை நீங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு முதல்ல அவ அப்பாட்ட கேட்குறாரு. நோ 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 நோ, எங்கிட்ட அதை பத்தியே பேசவே பேசாது, உன் பாவத்தை நான் எதுக்குப்பா எடுத்துக்கணும் அப்படின்னு. அப்புறம் உடனே அவன் ஒய்ஃப்ட போய் கேட்குறேன், என்ன நினைச்சுன்னு கேள்விங்க, ஏதோ பணம் கொடுத்துக்கிட்டே நான் சமைச்சேன், சாப்பிட்டோம், எல்லாம் வீட்டில் குழந்தை எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பண்ணேன், என்ன போய் பாவத்தை எடுத்துக்கோன்னு, நத்திங் டூயிங், நான் ஒன்றும் பண்ண முடியாதுட்டாவும். உடனே பிள்ளைகிட்ட போய் கேட்குறேன், மகனே நான் வந்து நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், பாவத்துல கொஞ்சம் போல நீ எடுத்துக்கோங்க அப்படின்னு. அது உங்க பாவத்தை நான் எதுக்குப்பா எடுத்துக்கணும், நான் என்ன பண்ண என்னை பத்தி எனக்கு தெரியல, உங்க பாவத்தை வேற எடுத்துட்டு நான் இன்னும் அவசரப்படணும், நத்திங் டூயிங், போயிட்டு வாப்பா அப்படின்ட்டோம். ஸோ எல்லாரும் பண்ணோம். அவனுக்கு மனசு விருத்தி போயிடுச்சு, இவாளுக்காக தானே நம்ம கொள்ளையடிச்சு எல்லாத்தையும் பண்ணிடணும் அப்படின்னு மறுபடியும் காட்டுக்கு வந்து இதுக்கு வரான். கொள்ளையடிக்கிற இடத்துல இவர் நாரதர் முடி உட்காந்துருக்காரு. அங்கே உட்காந்த உடனே அவர் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட வர்றாரு, என்னப்பா எல்லாரும் உன் பாவத்தை பகிர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டியா, இப்போ வந்து நீ என்ன வேணுமோ என்ன பண்ணிக்கோ, நீ மறுபடியும் இந்த கொள்ளையடிக்கிறத பண்ணிட்டே இரு அப்படிங்க. அதுக்கு வந்து நாரத முடி அப்படி சொன்ன உடனே அவருக்கு நான் மனசு ரொம்ப வெறுத்து போயிட்டேன், நான் இன்னிலேருந்து இந்த காரியத்தெல்லாம் இன்னும் பண்றதா இல்லை, நான் கம்ப்ளீட்டா மாற போறேன், எனக்கு இந்த வீடே எனக்கு போகணும், வீட்டில் போகணும்னு அந்த ஃபீலிங்கே இல்லை எனக்கு. ஏன்னா எல்லாரும் நான் கொண்டு வர பணத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதுனா இப்போ என்னோட பாவத்தை எடுத்துக்கோனா ஒருத்தர் எடுத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கு. அதுக்கு அவர் என்ன சொல்ற, இந்த வீட்டில் போய் கேட்குறா இல்லையா, இந்த படம் தான் வில் யூ ஷேர் மை சின், நோ அப்படின்னு இந்த குழந்தை சொல்றது. ஆனால் அப்பா அம்மா எல்லாருமே அப்படிதான் சொல்லிட்டான். அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, நீ உட்காந்துட்டு ராம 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 ராமன்னு சொல்லு அப்படின்னு சொல்றோம். இல்லை மரா மரா மரான்னு சொல்லு அப்படின்னு. மரா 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 மரான்னு சொல்லிட்டா. அந்த மரா மரான்னு சொல்லும்போது அவர் மேலே வந்து ஒரே எறும்பெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. எறும்பெல்லாம் வந்து உட்காந்து அது எறும்பு கடிக்கிறது அவர் மேலே. அதுக்கு அவருக்கு சொரணையே இல்லை. ஏன் சொரணை இல்லை, அவர் அப்படியே லைஃப் அப்படியே வெறுத்து போயிட்டு அவருக்கு. அதனால அந்த எறும்பு ஒரு எறும்பு கடிச்சாலே நம்மளால அது தாங்க முடியாது. இந்த மாதிரி எத்தனையோ லட்சக்கணக்கு எறும்பு அது மேலே உட்காந்துருப்பார். பெரிய ஒரு புற்று மாதிரியே பண்ணி விட்டோம் அவர் மேலே. அப்படியே பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணிருக்கு. அவருக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. அப்படி நீ உட்காந்து மரா மரா மரான்னு சொல்லிட்டே இருந்து, மரானா என்ன, கொலை பண்ணேன் கொலை பண்ணேன் கொலை பண்ணேன் அப்படியே சொல்லிட்டே இருந்து. அந்த மரா மராங்கிறது ராமா ராமான்னு ஆயிடுச்சு. மரா மராங்கிறது ராம ராம ராமன்னு ஆயிடுச்சு. அதுதான் வால்மீகா. வால்மீகான்னா என்ன, ஆண்ட் ஹில். அது மேல அவர் மேல எறும்பு மலை மாதிரி எழுத்துது. அதனால்தான் அவருக்கு பேர் வால்மீகா அப்படின்னு. வால்மீகானாக்க சான்ஸ்கிரிட்ல இது எறும்பு பூதர். அந்த எறும்பு இது அதுக்கு அப்படின்னு பேர் அவருக்கு. அதனால்தான் அந்த ரத்னாக்கருங்கிறவர் தான் வால்மீகாவா ஆயிட்டா. ராமரை பத்தி மரா மரா மர நான் கொலை பண்ணியிருந்தேன், நான் மராலேருந்து இப்ப ராமரை பத்தி எழுத போறேன்னு ராமாயணம் எழுதியவர் யாருனாக்க வால்மீகி. ஏன் வால்மீகின்னு அவருக்கு பேர் வந்ததுன்னா அவர் இந்த மாதிரி அவர் மேல எறும்புகள் புற்றுக்குது. வால்மீகினா எறும்பு புற்று சான்ஸ்கிரிட்ல. ஓகே, அந்த மாதிரி ஆகிட்டான் வால்மீகி ஆகி, ரத்னாகர் வந்து வால்மீகர் ஆகி ராமாயணம் எழுது. ஓகே, இது ஒரு சின்ன கதை உங்களுக்கு இன் பிட்வீன்ல சொல்லிட்டேன். ஸோ அதாவது நம்ம பண்ற பாவங்கள்லாம் இது யாரும் எடுத்துக்கிறதுக்கு நம்மகிட்ட தயாரா இல்லைங்கிறதுக்கு உங்களுக்கு உதாரணத்துக்காக இருப்பார் இதை போட்டிருக்கேன். ஓகே, இதை வந்து சத்துவகுணம் ரஜோகுணம் தமோ குணத்துல நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணணும். இடங்கள் வந்து சத்துவகுணத்துக்காரெல்லாம் பூங்கா அந்த மாதிரி நல்ல இடத்துல தான் இருப்பார். ரஜோகுணத்துக்காரெல்லாம் வெறித்தனமான வாழ்க்கையை தான் இருப்பார்.
தமோ குணத்துக்காரர்களா பாப்பு இரவு விடுதியில் இருப்பா. சாப்பிட்ற உணவு எப்பேற்பட்ட உணவு? நிறைவானது, நல்ல சைவ உணவு தான் சாப்பிடுவா. ரஜோ குணத்துக்காரெல்லாம் காரசாதமானது, சூடானது சாப்பிடுவா. இந்த தமோ குணத்துக்காரெல்லாம் தீண்டத்தகாதது, அழுகி போனதெல்லாம் தான் சாப்பிடுவா. இவளோட மனநிலை எப்படி இருக்கும்? இந்த மாதிரி நல்லபடியா பகவான் பேரை உச்சரிச்சுட்டு நிறைவான சைவ சாப்பாடை சாப்பிட்டா அவளுக்கு மகிழ்ச்சி, ஞானம் தான் இருக்கும். ஓகே. அதே மாதிரி ரஜோ குணத்துக்காரெல்லாம் கோபம், பேராசை அவளுக்கு. ஏன்னா காரசாரமா இருந்ததுன்னா கோபம் தான் வரும், வயிறு அப்செட் ஆயிடும். அதனால அவளுக்கு கோபம், பேராசை. தமோ குணத்துக்காரர்களுக்கெல்லாம் எப்போதுமே சோம்பேறி, மந்தம், ஆன்மீகத்துல முன்னேற்றத்துல மந்தமா தான் இருப்பாள். அப்படி அதே மாதிரி புத்தகங்கள், இந்த 3த்துக்கும் இந்த சார்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோ, உட்காந்து எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உட்காந்து படிச்சுக்கணும். புத்தகங்கள் வந்து உற்சாகம் மூட்டும் புத்தகம் படிப்பாள்லாம். இவா வந்து திகில் நாவல் படிக்கிறா. இவா வந்து என்ன படிப்பா? தமோ குணத்துக்காரெல்லாம் ஆட்சேபித்தக்க வலைத்தளங்கள், இந்த இதெல்லாம் இப்போ இந்த சூப்பர்மேன், இந்த ஸ்பைடர்மேன் புத்தகம், அந்த மாதிரி இந்த அது என்ன புத்தகம், அந்த மாதிரி இதை தான் படிப்பாள்லாம். ஓகே. வேலை வந்து ஆசிரியர் வேலை, நல்ல வேலை தான் பார்ப்பான் சத்துவ குணத்துக்காரா. இவா வந்து தம்மோ குணத்துக்கு ரஜோ குணத்துக்காரெல்லாம் பணம் பத்தும் செய்யும், பணம் தேன் போன்றது, அந்த மாதிரி நல்லா அவள்லாம் பெரிய பெரிய வேலையெல்லாம் இருப்பா, நல்ல பணத்தை நிறைய சம்பாதிப்பா. ஓகே. தமோ குணத்துக்காரெல்லாம் மது போதைப் பொருள்கள்ல தான் இருப்பாவா, அந்த வேலையில தான் இருப்பா. மகிழ்ச்சி, ஞானம் சத்துவ குணத்துல இருக்க மனநிலை படிச்சாச்சு. ஓகே. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்கு. சத்துவ குணத்துக்கு அவளுக்கு இலக்கு என்ன? இறப்பு, உயர் உலகத்துக்கு போவா. இவ பூலோகங்கள் போவா. இவ தாழ்ந்து பிறப்பு பிறப்பா. செயலின் பலன்கள், இவ சத்துவத்துக்கு முதலத்துக்கு தூய்மை, 2வது துன்பம் ரஜோ, 3வது தம்போத்துக்கு முட்டாள், 3வதுக்கு. ஓகே. அப்புறம் விளைவு என்ன? சத்துவ குணத்துக்கு உண்மையான ஞானம் கிடைக்கும், ரஜோ குணத்துக்கு பேராசை, தமோ குணத்துக்கு பைத்தியகார்த்தனம், மயக்கம். ஓகே. பிரம்மணேஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ் யாவ்யஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்ய காந்திகஸ்ய ச. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நிச்சயமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இயற்கையின் இயற்கையில் பிரம்மனாக இருப்பினும் உயிர் வாழி ஜட உலகின் மீது ஆதிக்கம் செலுத்த விரும்புவதால் வீழ்ச்சி அடைகிறான். ஸ்வரூப நிலையில் அவன் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவன். பக்தி தொண்டு செய்வது மிகவும் எளிதானது. ஒருவன் எப்போதும் இறைவனுடைய கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும். விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்ண வேண்டும். இறைவனின் தாமரை திருவடியில் சமரிக்கப்பட்ட மலர்களை நுகர வேண்டும். தெய்வீக சப்தமான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மந்திரத்தை எப்போதும் உச்சரிக்க வேண்டும். மேலும் இறைவனும் அவரது பக்தர்களும் தோன்றிய நாட்களிலும் மறைந்த நாட்களிலும் விரதங்களை அனுசரிக்க வேண்டும் என இத்தகு வழிமுறையை பின்பற்றுவதால் எல்லா ஜட செயல்களிலிருந்தும் முற்றிலும் விடுபடுகிறான். ஓகே. ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. சின்ன சாப்டர் தான் இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்பேன். உங்களுக்கு ஒரே குடும்பத்துல பிறந்த 3 பேர் 3 விதமான குணங்கள்ல இருக்க. யாராவது அது யார், எந்த குடும்பம், யார் அந்த 3 பேர் அப்படின்னு சொல்ல தெரியுமா? நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அது. மேம், ராவணன், அவங்க கும்பகர்ணன், அவரோட தம்பி, கடைசியில தம்பி பேர் தெரியலைங்க. விபீஷணன். வெரி குட். ஒரே குடும்பம் தான் இல்லையா? அந்த குடும்பத்துல பிறந்த 3 பேரும் சத்துவ குணத்துல விபீஷணன், ரஜோ குணத்துல இவன் வந்து தூக்கத்திலேயே இருப்பான் இல்லையா, யாரே கும்பகர்ணன். அதனால அது தமோ குணம். விபீஷணன் இது ராவணன், அவன் வந்து ரஜோ குணம். ஓகே. ஒரே ராமாயணம் ஒரே பெற்றோரிடம் இருந்து பிறந்த 3 சகோதரர்களின் நடத்தை மற்றும் தன்மை ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு. ராவணன் ரஜோகுணத்தின் உருவமாக இருந்தான். அவன் அதிகாரத்திற்கு பிறகு அகங்காரம் நிறைந்தவன். சிந்தனை மிகவும் சக்தி வாய்ந்தது. எல்லா தவறான செயல்களையும் செய்தான். கும்பகர்ணன் தமஸ் குணத்தை தூக்கம் மற்றும் உணவுக்காக பிரபலமானவர். சத்துவ குணத்தில் விபீஷணனுக்கு ராமர் யார் என்று தெரியும். தனது சகோதரர் ராவணனை லங்காவில் இருந்து வெளியேற்றினார்.
பகவான் ராமனிடம் சரணடைய அவர் கடலை கடைந்தார். ஓகே, ஒரே குடும்பத்துல பிறந்த 3 பேருக்கும் பத்தி நான் இதுல உங்களுக்கு ஒரு குட்டி கதையும் சொல்லிட்டு வாழ்க்கைக்கான படத்துக்கு போகலாம். ஒரு முறை காடு வழியா 3 பேர் போயிட்டு இருந்தாலும் ஒருத்தன் போயிட்டு இருந்தான். ஒரு 3 பேர் இருக்கா ஏற்கனவே. அவ 3 பேரும் கொள்ளையர்கள். அந்த கொள்ளையர்கள் எவனத்தான் காட்டுக்குள்ள போனாலே அவன் கையில இருக்கிறது எல்லாத்தையும் புடிங்கிட்டு அவனை கொண்டு போட்டுடணும் அப்படிங்கிறான் ஒருத்தன். இன்னொருத்தன் கொல்லலாம் வேண்டாம், அவனை கட்டி போட்டுடலாம் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் ஒண்ணுமே சொல்லல. அவன் 2 பேரும் ஒருத்தன் கட்டி போட்டுடணும், சரி கொல்ல வேண்டாம்னா கட்டி போடு அப்படின்னு ஒருத்தன் கட்டி போட்டுட்டு அவங்க 2 பேரும் போயிருக்காங்க. 3வது ஆளும் பின்னாடியே அவனுடைய 3 பேருமே சேர்ந்து போயிருக்கான். இவன் கட்டி போட்டவன் அப்படியே இருக்கான். இந்த 3வது போனவன் என்ன பண்ணா, கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு மனசு கேட்கல, திரும்பி வந்தான். திரும்பி வந்து உன்னை கட்டி போட்டுட்டோன்னு வருத்தப்படாது, நான் அவுத்து விட்டுடுறேன் ஒண்ணு, நீ அப்புறம் தப்பிச்சுன்னு போயிடுப்பா அப்படின்னு 3வது பையன் வந்து 3வது ஆள் கொள்ளைக்காரன் அவனை அவுத்து விடுறான். அவனை நீ ரோடை கிராஸ் பண்ணி போறதுக்கு வெளியில போறதுக்கு உனக்கு வழி தெரியாது திண்டாடுவேன், நானே அழைச்சின்னு வந்து உனக்கு ஒரு மெயின் கேட் இது வரைக்கும் இந்த காட்டினுடைய மெயின் இடத்துக்கு வரைக்கும் கொண்டு விட்டுறேன், வெளியில போறதுக்கு. அந்த இடத்து வரைக்கும் வெளியில் வரைக்கும் நீ இவ்வளவு நல்லவனா இருக்கியப்பா, எனக்கு இவ்வளவு உதவி பண்ணிருக்கே, நான் அவ்வளவுதான் நான் போயாச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், என்கிட்ட இது எல்லாத்தையும் திருட்டு வேற போயிடுத்து, என்னை கட்டியும் போட்டு நான் உசுருக்கும் ஆபத்தா இருந்து என்னை காப்பாத்தி விட்டு ரொம்ப நல்லா இருப்பப்பா அப்படின்ட்டு அவனோட பேசிட்டே வெளியில வந்துடுறான். வெளில வந்தோடனே ரோடு வந்துட்டு, மெயின் ரோடு வந்துட்டு. அந்த ரோடு வந்த உடனே நீ வாப்பா என் வீட்டுக்கு வா, நான் வீட்டுக்கு அழைச்சின்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூப்பிடுறான். அதுக்கு அவன் சொல்றான், உன் வீட்டுக்கு வர்றதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை, போலீஸ்ல எங்க 3 பேரையும் நாங்க எல்லாம் இப்ப கொள்ளையர்கள் எங்களை தேடிட்டு இருக்கு, எப்ப வேணாலும் எங்களை போலீஸ் பிடிக்கும், நாங்க ஃபாரஸ்ட்ல எங்க இருக்கோம்னு கண்டுபிடிக்க முடியாது அவளால, அதனால இங்கதான் நாங்க இருக்கணும், நாங்க வெளியூருக்கு வந்தா எங்களை பிடிச்சிடுவா, நாங்க ஜெயிலுக்கு போக முடியாயிடும், ஜெயிலுக்கு போறோம், எங்களுக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட் வரும்னு தெரியாது, நான் வரலப்பா அப்படின்ட்டு. உடனே இவன் என்ன பண்ணுவான், இவனுக்கு சரிப்பா சாரி மாதிரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடும். இந்த கதையை எதுக்கு சொன்னேன்னாக்க, இந்த கொள்ளையர்கள் இந்த மாதிரி விட்டுட்டு போனது, இந்த கதை எதுக்குனாக்க நன்மையின் பாதுகாப்பின் கீழ் காடு காடு இந்த உலகம். 3 கொள்ளையர்கள் 3 குணங்கள், நன்மை, ஆர்வம் மற்றும் சோம்பல், அவர்கள் தான் நம்மை சுய அறிவை கொள்ளையடிக்கிறார்கள். நன்மை, ஆர்வம் அண்ட் சோம்பல், இதுதான் நம்மளுடைய சுய அறிவை கொள்ளையடிக்கிறார்கள். சோம்பல் நம்மை அழிக்க விரும்புகிறது, பேரார்வம் நம்மை உலகத்துடன் இணைக்கிறது. நன்மை மற்றும் சோம்பலின் பிடியிலிருந்து நன்மை நம்மை விடுவிக்கிறது. நன்மையின் பாதுகாப்பின் கீழ் கோபம், ஆர்வம், பேராசை, இது 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட். கோபம், ஆர்வம், பேராசை மற்றும் சோம்பல் ஆகியவற்றில் நாம் மீட்கப்படுகிறோம். நன்மை உலகின் பிறப்புகளிலும் தளர்த்தும், ஆனால் நன்மையும் ஒரு கொள்ளைக்காரன். இது கடவுளின் பற்றி தூய்மையான அறிவை நமக்கு தர முடியாது, இது கடவுளுடைய வீட்டுக்கு செல்லும் பாதையை மட்டுமே நமக்கு காட்ட முடியும். நாம் 3 குணங்களுக்கு மேலே உயர்ந்து கடவுளிடம் அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ஓகே, கோபம், ஆர்வம், பேராசை, இந்த 3 நாள் தான் கௌரவர்கள் எல்லாத்தையும் இழந்து விட்டு நின்னா கடைசியில, இல்லையா? அதனால்தான் இந்த 3த்தையும் கோபம், ஆர்வம், பேராசை இருக்கக்கூடாது. கிரீடி பேராசைனா கிரீடு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா? அந்த மாதிரி சொன்னதால்தான் அந்த கிரீடு இருக்கக்கூடாது. கோபம், ஒரே எதுக்கு எடுத்தாலும் கோபம், ஆங்கர் அவ்வளவு டேஞ்சர். இது வர நான் சொல்றேன், இது 3த்துக்கும் அவளுக்கு கௌரவர்களுக்கு எப்படி அதோட கம்பேர் பண்ணிங்கிறது அடுத்த சாப்டர்ல வரும்னு நினைக்கிறேன். அது ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த சாப்டர்ல நம்ம என்ன கத்துட்டோம், நம்மிடம் இல்லாதது எண்ணி நாம் இயங்குவது வரப்போகாத ஒரு எதிர்காலத்துக்கு தற்போதைய சந்தோஷத்தை பறித்து விடுகிறது. இப்போ பிரசன்ட், பகவான் இன்னைக்கு போது விடுஞ்சிருக்கு, பகவத்கீதை கிளாஸ் 14வது சாப்டர் படிச்சிருக்கோம். இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை இன்னைக்கு நம்ம 10 ரவுண்டு பண்ணிட்டோமா அப்படின்னு நம்ம திங்க் பண்ணி அந்த சாண்டிங் பண்றதை அதுல கான்சன்ட்ரேட் பண்ணி இன்னைக்கு போது நல்ல போதா போட்டோம் அப்படின்றதுக்காக, ஐயோ என்கிட்ட அது இல்லையே, இது இல்லையே, எப்போ கிடைக்கும், நான் அடுத்த வாரம் தான் நான் எனக்கு லோன் அப்ளை பண்ணிருக்கேன், நான் எப்போ அதை பண்ணி முடிப்பேன் அப்படின்லாம் நம்ம கண்ணாரப்பினாலும் திங்க் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுங்கிறத திங்க் பண்ணி இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தை நம்ம கழிச்சுக்கணும், இன்னி போது நம்ம சந்தோஷமா கழிக்கணும் அப்படின்னு நம்ம தீர்மானிக்கணும். ஓகே, பழசையும் நினைச்சு, பாஸ்ட் கடந்த காலம்ங்கிறது ஹிஸ்டரி, அது ஒரு சரித்திரமா போயிடுச்சு, அதை மறந்துருக்கும். ஃபியூச்சர்ல என்ன நடக்க போறதுங்கிறதுக்கு அது நமக்கு தெரியாது, அதை பத்தியும் நம்ம கவலைப்பட வேணும். இப்போ இன்னி பொழுது நல்ல ப்ரெசண்ட்டை நம்ம சந்தோஷமா பகவானை பத்தி நாமத்திலிருந்து நல்லபடியா கழிக்கணும். ஓகே, இதுதான் நமக்கு இந்த சாப்டர்ல இருந்து கிடைச்ச நல்ல பாடம், வாழ்க்கைக்கான பாடம். ஓகே, வாஞ்சா கல்பது ரூபசிச்ச கிருபா சிந்துபியேவச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே
Krishna Krishna Hare Hare. ஹரே ராம ஹரே ராம Hare Rama Hare Rama. ராம ராம ஹரே ஹரே. Rama Rama Hare Hare. ஓகே, 10 வாட்டி சொல்லிடுங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஓம் தத் சத் ஸ்ரீ பகவத்கீதாத்சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்தசோத்யாயக. எல்லாரும் பாலாஜி பிரபு வீட்டுல போடுவாங்க இப்போ.